பாயாசம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது ஜவ்வரிசி பாயசம் தாங்க. எப்போவுமே ஜவ்வரிசியும் பாலும் சேர்ந்து ஒரு ஒயிட் கலரில் பாயசம் செய்கிறதுக்கு பதிலாக இந்த சீசனில் கிடைக்கிற ஒரு அருமையான ஃப்ரூட்டை வச்சு ஒரு கலர்ஃபுல்லான பாயசம் செய்யலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பூர்ணிஸ் கிச்சன். நாம் இன்றைக்கி ஒரு டேஸ்டியான எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஒரு மாம்பழ ஜவ்வரிசி பாயசம் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையானது 1/4 கப் ஜவ்வரிசி. நான் சன்ன ஜவ்வரிசி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் பெரிய ஜவ்வரிசி எடுத்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஊற வைக்க தேவையில்லை. பால் 1/2 கப், காய்ச்சின பால், ஏலக்காயும் சர்க்கரையும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கப் நிறையா மாம்பழம் கட் பண்ணியிருக்கிறேன். 1/4 கப் சுகர். இப்போ இந்த ஜவ்வரிசியை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவி வேக வைக்க ஆரம்பிக்கலாங்க. நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அது கூட கழுவி வச்சுருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்திக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தை எல்லாம் ஜூஸ் பண்ணிக்கலாம். மாம்பழத்தை போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற பாலில் கொஞ்சம் ஊற்றி அதை அரைச்சிக்கலாங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அது கூட கொஞ்சம் கோல்டு வாட்டர் ஆட் பண்ணி அந்த ஜவ்வரிசியை நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு அந்த ஜவ்வரிசியில் இருக்கிற ஸ்டார்ச் தேவையில்லை, நல்ல உதிரி உதிரியாக வேணும். அதனால் அதையே வடிகட்டிக்கலாம். அந்த தண்ணி பூரா எடுத்துகிட்டு அதே பேனில் வடிச்சிருக்கிற ஜவ்வரிசியை போட்டுக்கலாங்க. இது கூட எடுத்து வச்சிருக்கிற 1/4 கப் சுகர் போட்டுட்டு இல்லை மிச்சம் இருக்கிற பாலை பூரா அதில் ஊற்றிடலாம். கூடவே ஏலக்காய் தூளையும் போட்டு அது நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாம்பழத்தை கொதிச்சிட்ருக்கிற ஜவ்வரிசி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த மாம்பழ ஜவ்வரிசி பாயசத்துக்கு நெய், முந்திரி, திராட்சை எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் ஏலக்காய் தூள் மட்டும் போதும். அந்த மாம்பழ டேஸ்ட்டே இந்த ஜவ்வரிசி பாயசத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான டேஸ்டியான மாம்பழ ஜவ்வரிசி பாயசத்தை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்க்கணும். உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.